மிஷின் வாங்கியிருப்பாங்க. ஸோ அந்த வெல்டிங் மிஷினை வெல் ஆர்கனைஸ்டாக வைக்கணும், அங்கேயும் இங்கேயும் போடக்கூடாது. அதனால இன்றைக்கி வந்து நம்மக்கிட்ட இருக்க வேஸ்ட் மெட்டீரியலை வச்சு நம்ம வந்து ஷீட் மெட்டலு, பைப்பு இது எல்லாத்தையும் வச்சு இன்றைக்கி வந்து ஒரு வெல்டிங் காற்று தான் பண்ண போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களை வந்து ரீச் பண்ணோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.